ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மில்கியோட சேட்டையை தாங்க பார்க்க போகிறோம். மில்கி யாருன்னு கேட்குறீங்களா? நம்ம போலுவோட குட்டி தாங்க மில்கி. அதுக்கு எங்கள் வீட்டில் இருக்க குட்டீஸ் சுட்டீஸ் எல்லாம் சேர்ந்து மில்கின்னு பேர் வச்சுருக்கோம். பேர் நல்லா இருக்கா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சென்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமேட்டு என்ன அப்படின்னா, நான் சேரில் உட்காந்துருந்தேன் பார்த்துக்கோங்க. அது என் ட்ரெஸ்ஸை பிடிச்சி என் மேலே ஏறி என் மடியில் படுத்துட்டு என்கிட்டே ஃபைட் பண்ணுது பாருங்கள். எப்படி ஃபைட் பண்ணுது பாருங்கள். நெயிலாம் நல்லா ஷார்ப்பாக இருக்கா, கையை வச்சு ஃபைட் பண்ணல. அப்படி கையெல்லாம் சரியான கோரங்க, நல்லா கிழிச்சு விட்டு என்னை நல்லா கடிக்குது பாருங்கள் இந்த வீடியோவில். அது பண்ணுற சேட்டையெல்லாம் நீங்கள் பாருங்கள். ஆனால் ஸோ க்யூட். ஆனால் செம்ம சுட்டியாக. எங்கள் வீட்டிலே இருக்கிற கேட்லேயே இதாங்க ரொம்ப சுட்டியாக இருக்குது. நம்ம இவ்வளோ நேரம் விளையாண்டமேன்னு சொல்லி நம்ம இப்போ லேசாக கையை எடுப்போம்னு சொல்லி தான் நான் கையை எடுக்க பாருங்கள். திருப்பி நான் ஃபைட் பண்ணணுமா அதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எப்படி கையை வச்சு கூப்பிடுது பாருங்கள். கூப்பிடுது பார்த்தீங்களா? எப்படி கூப்பிடுது பார்த்தீங்களா? மிர்ச்சி சரியான சேட்டைங்க. என்னோடய மடியிலே படுத்துட்டு என்கிட்டே எப்படி ஃபைட் பண்ணுது பாருங்கள். என்னையே கடிக்குது, பரண்டுது, எல்லாம் பண்ணுது பார்த்துக்கோங்க. ரொம்ப க்யூட்டுங்க. ஆனால் ரொம்ப சேட்டைங்க வீட்லேயே. ஒரு லெவலுக்கு மேலே ரொம்ப அது வந்து ரொம்ப ஆசைப்படுது நம்ம கையை கடிக்கணும் அப்படின்ட்டு. சரி கையை கடிடா அப்படின்னு கொடுத்துட்டேன். பார்த்தா கடிச்சிது பாருங்கள். ஒரு கடி டக்குன்னு எடுத்துட்டேன் கையை. அப்படி கடிச்சிட்டு பல்லு ஷார்ப்பாக இருக்குமா, நல்லா கடிச்சிட்டு பார்த்துக்கோங்க. ரொம்ப சேட்டைங்க. ஈஸியாக எல்லா சேட்டையும் முடிச்சுட்டு போயிட்டு அவங்க பெட்ரூமில் போய் படுத்துட்டாங்க. அவங்க பெட்ரூம்ங்கிறது என்னென்னு பார்க்கிங்களா? என்னோடய வாளியோட மூடிங்க. அதை தான் அவங்க பெட்ரூமாக யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. எங்கள் வாளியோட மூடியில் போய் 4 குட்டியும் சேர்ந்து போய் படுத்துட்டாங்க. போய் நல்லா தூங்குது பாருங்கள். க்யூட்டாக தூங்குது. எல்லா குட்டியும் போய் தூங்குது. நம்ம மில்கியும் போய் படுத்துட்டாங்க. இவ்வளோ நேரம் நம்மளுக்கு பண்ண சேட்டை போதும் அப்படின்னு சொல்லிட்டு படுத்துட்டாங்க. அவங்களுக்கு காவலாக அவங்களோட அம்மா போலு வந்து கீழே வந்து ப்ரொடெக்ட் பண்ண நிற்காங்க. எதுவும் நம்ம பிள்ளைகளை நெருங்கிடுமோ அப்படின்ட்டு ப்ரொடெக்ட் பண்ண நிற்காங்க பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் யுவர் வாட்சிங்.